ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹிமாலயன் பிரதீப். இது என்னோடய ஃபஸ்ட்டு விலாகு. இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோன்னா, ரொம்ப ஃபேமஸான பைரவர் கோயிலுக்கு போக போகிறோம். இந்த கோயில் செங்காநாத்ன்ற மலைப்பகுதிக்கு நடுவில் இருக்குது. வேலூர்லேயே ரொம்ப ஃபேமஸான கோயில். ஆனால் நிறைய பேருக்கு இந்த கோயிலை பற்றி தெரியாது. சரி வாங்க நம்ம அந்த கோயிலுக்கு போவோம். இந்த கோயிலுக்கு போக ரூட்டு சென்னை டு பெங்களூர் ஹைவேல வளரார்ன்ற படத்தில் பெட்ரோல் பங்க் இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு ரைட் கட் பண்ணோம். அந்த கோயிலை சுற்றி நிறைய காடுங்க இருக்கும். அந்த மலையை தாண்டி போனால் அழகான நிறைய கிராமங்கள்லாம் இருக்கும். நம்ம அதெல்லாம் போய் பார்க்க போவோம். மலை மேலேருந்து வியூவை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் மலை. அப்படி இப்படியா இருக்குமாண்ணா? மலை தர்ற மாதிரி ஆண்ணா. அப்படியே நீங்கள் கீழ் செங்காநத்தம் அப்படின்ற ஊருக்கு வந்தீங்கன்னா அந்த ஊராண்ட ஒரு போர்டு போட்டிருக்கோம், பைரவர் கோயிலுக்கு எப்படி போகணுன்னு. அந்த கோயிலுக்கு போகிற ரூட்டெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா விவசாய நிலம், அப்புறமாட்டுக்கு பச்சை பசேல்னு காடுங்களாக இருக்கும். நீங்களே வழியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம கடைசியாக கோயிலுக்கு வந்தாச்சு. நீங்களே பாருங்கள், நம்ம எதிர்க்கிறது தான் பைரவ கோயில். வாங்க நம்ம உள்ளே போயிட்டு சாமி கும்பிடுவோம். பைரவா சொல்லி போகிறாடி. நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. இந்த கோயில் 500 தலைமுறையாக இருக்குது அப்படின்னு அந்த ஊருக்காரங்க சொல்கிறாங்க. சில பேர் இது 500 வருஷம் பழமையான கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்தது சனிக்கிழமை, அதனால் கூட்டம் இல்லை. நாளைக்கு ராகு கால பூஜைன்னு ஸ்பெஷல் பூஜை நடக்கும். அப்போ செம்ம க்ரௌடு இருக்கும். காலபைரவர் ரொம்ப பவர்ஃபுல்லான சாமி. எலெக்ஷன் டைம்லாம் நிறைய அரசியல்வாதிகளாம் இங்கே சாமி கும்பிட்டு போவாங்க.
நம்ம சாமி கும்பிட்டாச்சு. இப்போ நம்ம கோயிலை சுற்ற போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 2000 வருஷம் பழமையான மரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து 2000 வருஷம் பழமையான மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. கூட பாருங்கள் நீங்களே. இந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.